30வது அதிகாரம் 19வது வசனம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அதே இதை வசனத்தை நம்ம மாற்றி சொல்ல போகிறோம். தாவீது என்ற இடத்துல நம்ம இப்போ என்ன சொல்ல போகிறோம்? நான் என்று சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிசாசு உங்களுடைய குடும்பத்தில் எதெல்லாம் கொள்ளையாடிட்டு போயிருக்கானோ அதை எல்லாத்தையும் திருப்பி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்ப்போம். இது அதே வார்த்தையை அப்படியே நம்ம திருப்பி நம்முடைய தாவீது என்ற இடத்துல நம்ம என்ன சொல்ல போகிறோம்? நான், என்னுடைய அப்படின்னு சொல்ல போகிறோம். 30வது அதிகாரம் 19வது வசனத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டிங்களா? எடுக்கிறவங்க கையில் பைபிள் எடுத்து, அவர்கள் கொள்ளையாடி போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் நான் திருப்பிக் கொண்டேன். அப்படியே கண்ணை மூடி உங்க வலது கையை உயர்த்தி, இந்த காலை நேரத்தில் இயேசுவே உம்முடைய சமூகத்தில் நான் விசுவாச அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லி வலது கையை உயர்த்தி, சத்துருவானவன், எல்லாம் சொல்லுங்க பாப்போம், சத்துருவானவன் என்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்னென்ன ஆசீர்வாதங்களை எல்லாம், நீர் தந்த என்னென்ன ஆசீர்வாதங்களை எல்லாம் கொள்ளையாடி போனானோ அதை இந்த காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இது இருக்கிறது. இந்த நாள் திருப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசோட வேலையை இந்த பூமியில் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவன் கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான். உங்களை சுற்றிலும் பிசாசு எதுக்கு தான் சுற்றிக்கிட்டு இருப்பான்? உங்கள்கிட்ட இருந்து எண்ணத்தை எடுக்கலாம், உங்கள்கிட்ட இருந்து எண்ணத்தை பறித்துட்டு போகலாம், இவங்களை எப்படி டிஸ்டர்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிசாசு வகை தேடி சுற்றி கொண்டிருப்பான். ஆனால் இயேசுவானவர் எதற்காக உங்களை சுற்றி கொண்டிருக்கிறார் என்றால், இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் என்றால், அவர் நன்மை செய்யவும் ஜீவன் உண்டாக்கவும் அதில் பரிபூரணப்படவும் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. யோபு 42:2 இவ்வாறாக சொல்லுகிறது. ஒருத்தர் எடுத்து வாசிங்க. யோபு 42:2. தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். தேவரீர் சகலத்தையும் நீர் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. பிசாசு நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அவன் என்னென்ன வேணாலும் பண்ணலாம், என்ன குட்டிகளாட்டா வேணாலும் பண்ணலாம், எப்பேற்பட்ட போராட்டத்தை வேணாலும் உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் குடும்பங்களில், உங்கள் தொழிலில், உங்களுடைய ஹெல்த்தில் அவன் கொண்டு வரலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் சகலவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறேன். இந்த உலகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய முடிவு என்பது என்னவாக இருக்கிறது? உலகத்தில் வாழ்ந்து வருகிற ஒரு மனிதனுடைய முடிவு என்னவாக இருக்கிறது? மரணம். எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுடைய முடிவு எதோடு முடிந்து விடுகிறது? மரணத்தோடு முடிந்து விடுகிறது. லாசருடைய வாழ்க்கையிலையும் இந்த பிசாசு என்ன பண்ணுறான்? ஒரு மரணத்தை கொடுத்து அவனை முடித்து விடுகிறான். பிசாசு நினச்சிட்டான், இதுக்கு புல் ஸ்டாப் வச்சுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி லாசருடைய வாழ்க்கையில் ஒரு மரணத்தை கொடுத்து அவனை
கல்லறையில் அடக்கம் செய்து விடுகிறார்கள். மரித்து 4 நாட்களாக ஆய்விடுகிறது. மரிச்சோடனே அது என்ன சொல்கிறாங்க, பாடியை எப்போ எடுப்பீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அது இப்போ 4 நாள் போனோம் அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க, அடக்கம் பண்ணி 4 நாள் ஆயிடுச்சு அப்படின்னால அது நாறிப்போன ஒரு பிணமாக இருக்கிறது. நாறிப்போன ஒரு பிணத்தை இந்த வார்த்தை சொல்லுகிறபடி தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இயேசு அந்த இடத்துக்கு போகிறார். மார்த்தாலும் மரியாளும் வேண்டிக் கொண்டது நிமித்தம் அந்த இடத்துல இயேசு என்ன பண்ணுறாரு, நீர் இங்கே இருந்தால் என்னுடைய சகோதரன் மரித்து போயிருக்க மாட்டானே, நீங்கள் இங்கே இல்லாமல் போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மார்த்தாலும் மரியாளும் கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த இடத்துல பேசுகிறாரு, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்கிறது, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். நீங்கள் விசுவசித்தீர்கள் என்றால் தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். அது எவ்வளவு பெரிய முற்றுப்புள்ளி பிசாசானவனால் வைக்கப்பட்டாலும் அல்லது சத்துருவானவனால் எவ்வளவு பெரிய குழப்பத்தை உங்களுடைய குடும்பத்தில் கொண்டு வந்து போட்டாலும், உங்களுடைய சுகத்தில் பிசாசு எவ்வளவு பெரிய வியாதியின் கொடுமையை வந்து வைத்து உங்களை முடித்து விடலாம் என்று அவன் திட்டம் தீட்டி இருந்தாலும், இன்னைக்கு இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த லாசர் அந்த பார்ட்டை எடுங்க, வாசிக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி மற்றவங்களை என்னை கவனிங்க. ஆண்டவருடைய கரம் எப்பொழுதுமே நமக்கு உதவி செய்யும்படியாகவும் இக்கட்டுகளிலிருந்து நம்மளை விடுவிக்கும்படியாகவும் நாம் இழந்ததை பெற்று கொடுக்கும்படியாகவும் அந்த கரம் ஆயத்தமாகவே இருக்கும். கர்த்தருடைய கரம் ஆயத்தமாக இருக்கும், எப்பொழுதுமே உங்களுக்காக ஆயத்தமாக இருக்கும். ஆனால் அந்த கரம் செயல்பட வேண்டுமென்றால், அந்த கரம் கொடுப்பதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் ஒரு சில குவாலிட்டிஸ் வந்து நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் அவசியமுடையதாக இருக்கிறது. அந்த குவாலிட்டிஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற செய்தியாக இருக்கிறது. அதில் வெரி பேசிக் ஒரு அடிப்படை என்று சொன்னால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னத்தெல்லாம் இழந்து போயிருக்கீங்களா, என்னென்ன காரியங்களை வேண்டுமானாலும் நீங்கள் இழந்து போயிருக்கலாம், அது எவ்வளவு மோசமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படவே கூடாது. ஒரு வலது கையை உயர்த்தி எல்லாம் கண்ணை மூடி, இந்த டைம் நிறைய விசுவாச அறிக்கைகள் செய்யணும். உட்காருங்க, சின்ன பிள்ளைங்கள உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. கையை உயர்த்திங்க பார்ப்போம். கையை உயர்த்தி நான் சொல்கிறத சொல்லுங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் சத்துருவினால் நான் எதை வேண்டுமானாலும் இழந்து போயிருக்கலாம். அது எப்பேற்பட்ட இழப்பாக வேண்டுமானாலும் இருக்கலாம். என்னுடைய நாட்களாக இருக்கலாம், என்னுடைய ஆசீர்வாதமாக இருக்கலாம், என்னுடைய தொழிலாக இருக்கலாம், என்னுடைய குடும்பமாக இருக்கலாம், என்னுடைய குடும்பத்தின் சந்தோஷமாக இருக்கலாம், என்னுடைய பொருளாதாரமாக இருக்கலாம், என்னுடைய சுகமாக இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி அதில் உயிர் மீட்சி அடைய தேவரீர் சகலவற்றையும் செய்ய போதுமானவராய் இருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன். என்னை பாருங்க, நீங்கள் இழந்து போவனதை, இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எதை எப்பேற்பட்ட காரியமாக எவ்வளோ பெரிய காரியத்தை நீங்கள் இழந்து போயிருந்தாலும் அதை திருப்பி கொள்ள வேண்டுமென்றால் முதல் காரியம் உங்களுக்குள்ளாக என்ன இருக்க வேண்டும்? விசுவாசம் இருக்க வேண்டும். ஆண்டவர் லாசருவை வெளியே கொண்டு வருவதற்கு முன்பதாக, லாசருவை வெளியே கொண்டு வரல, நாறி போன பிணத்தை உயிரோடு அவர் வெளியே கொண்டு வருவதற்கு முன்பதாக ஆண்டவர் அவருடைய சகோதரியை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவசித்தால்
தேவனுடைய மகிமையை காண்பாய். அவதான் அழுகிற, ஆண்டவரே நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் சகோதரன் மரித்து போயிருக்க மாட்டானே, ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீர் என்றால் இந்த சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி கதறி அழுகிறாள். ஆண்டவர் சொல்றாரு, அந்த கல்லை எடுத்து போடுங்க. அந்த வசனத்தை வாசிங்க. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவருடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே இப்பொழுது நாருமே 4 நாள் ஆயிற்றே என்றாள். இயேசு அவளை நோக்கி, இப்போது நாருமே சொல்லுங்க பாப்போம். இப்போது நாருமே. நம்முடைய பிந்தைய வாழ்க்கையில் பிந்தைய, அதாவது இந்த பாஸ்ட், முடிந்து போன வாழ்க்கைய அநேக நேரம் நம்மளே உட்கார்ந்து தோண்டினோம்னா அது எப்படி தான் இருக்குமா? நாத்தமுடையதாக தான் இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. அதே மாதிரி தான் மாத்தா என்ன சொல்றா, அந்த இயேசுவால் எல்லாம் கூடும் என்று அறிந்த அந்த மார்த்தா என்ன சொல்றா, இயேசு சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் அது நிற்கும் என்று அறிந்திருந்த அந்த மார்த்தா என்ன சொல்றா, 4 நாள் ஆயிற்று நாருமே. அநேக நேரங்களில் நாம் இழந்ததை திருப்பி பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதற்கு காரணம், வாயில் இருக்கிற வார்த்தைகள் கிரியைகளினால் செயல்படுத்த முடியாதுதான். விசுவாசம் இல்லாததின் நிமித்தம்தான், விசுவாசம் உங்களுக்குள்ளாக இல்லாததினால தான் அநேக நேரங்களில் விட்டு போனதை பிடிக்க முடியவில்லை. சொல்லுங்க பார்ப்போம். விட்டு போனதை பிடிக்க வேண்டும் என்றால் எனக்குள் விசுவாசம் வேண்டும். நல்ல கம்பீரமா சொல்லணும். விட்டு போனதை பிடிக்க வேணும்னா எனக்குள்ள அசைக்க முடியாத விசுவாசம் வேணும். அந்த விசுவாசம் எனக்கு முள்ள எழுந்து நிற்கிற எரிக்கோ மதிலை இடித்து போடும். எனக்கு முன்பதாக எழும்பி நிற்கிற எரிக்கோ மதில இடித்து போடும். எனக்கு முன்பதாக பரவி கிடக்கிற யோர்தான் நதியை, செங்கடலை பிளந்து விடும். அதனாலதான் வேதம் சொல்லுது, கடுகளவு உனக்கு விசுவாசம் இருந்தால், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். கடுகளவு உனக்கு விசுவாசம் இருந்தால், இந்த மலையை பெயர்ந்து அப்பாலே போன அந்த மலை என்னதான் ஆகணுமா? பெயர்ந்து போய் விழதான் வேண்டும். இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? மார்த்தா சொல்றா, இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். அறிக்கை செய்யுங்க பார்ப்போம். வலது கை உயர்த்தி, ஆண்டவரே, நான் வலது கை நல்லா உயர்த்தணும். ஆண்டவருடைய சமூகத்தில் வலது கை நல்லா உயர்த்திங்கன்னா உயர்த்தணும். ஆண்டவரே, நான் இப்போது விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால விசுவாசிக்கிறேன். நான் இழந்து போன எல்லாவற்றையும் நீர் எனக்கு திருப்பி கொடுக்க முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவர் அப்படி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாரு? வில்லையா என்றார். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, மரித்து போட அந்த லாசருவை இப்ப நம்ம குழி தோண்டி என்ன பண்ணிடுறாங்க? செத்து போனவங்களெல்லாம் புதைச்சி மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க? குகை, அந்த குகைக்குள்ள அந்த பாடியை நல்லா டைட்டாக கட்டி, அந்த காலத்தில் மரிச்சு போனதுக்கு அப்புறம் அவனுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளுக்கென்று எப்பொழுதுமே ஒரு தொகை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? சேர்த்து வைத்திருப்பாங்க.
ஒரு பொணம், ஒருத்தன் மரித்து போயிட்டான், பொணமாயிட்டான் அப்படின்னா அவனை அடக்கம் செய்யப்படும் பொழுது அவனை சுற்றிலும் வாசனை திரவியங்கள் என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. அந்த வாசனை திரவியங்களை எல்லாம் அவனுடைய உடம்புல வைத்து கட்டி, டைட்டாக கட்டி, காலையும் கட்டி, கையையும் கட்டி, முகத்தையும் கட்டி உள்ளர கொண்டு போய் வச்சுருவாங்க. இப்போ கட்டப்பட்ட சீலை துணிகளோடு லாசருவாய் இறந்தவன் பிணமாய் மாறி 4 நாளைக்கு பின்பு நாறிப்போன பிணமாய் மாறி, இப்போ நாறிப்போன பிணம் உள்ளே இருக்கிறது. இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, கல்லை எடுத்து போடுங்கள். ஆண்டவர் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாங்க, கல்லை எடுத்து போடுறாங்க. இப்போ இது ஒரு பெரிய சத்தியமாக இருக்கிறது. இழந்தவற்றை திரும்ப பெற்றுக்கொள்ளணும்னா முதல் ஸ்டெப் என்ன இருக்கணும், அசைக்க முடியாத விசுவாசமாக இருக்கணும். 2வது காரியம் என்ன இருக்கணும், செயல்படக்கூடிய விசுவாசம் செயல்பட வேண்டும். முதல்ல நம்பணும், அப்புறம் அதை கிரியையினால் காண்பிக்க வேண்டும். நம்பணும், சொல்லுங்க, நம்பணும், கிரியையினால் செயல்படணும். எல்லாம் சொல்லுங்க பார்க்கும், நம்பணும், கிரியையினால் செயல்படணும். இப்போ ஆண்டவர் சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, கல்லை எடுத்து போட்டார்கள். இப்போ நம்முடைய பார்ட்டு நம்ம விசுவாசித்து செயல்படுத்துகிறோம். அவங்க விசுவாசிச்சாங்க, ஃபஸ்ட்டு விசுவாசம் இல்லைம்மா, இருந்தாலும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லலையாம்மா, இன்னும் இவ்வளோ விசுவாசமாக பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்து போடுங்கன்னு சொல்கிறாரு. இப்போ ஆண்டவர் சொன்ன உடனே அந்த விசுவாசம் அவர்களுக்குள்ளாக எழும்பிற்று. நாரி போயிருமே, 4 நாள் ஆயிடுச்சேன்னு சொல்லி நினைத்து கொண்டிருந்தவர்கள் நாரினாலும் பரவாயில்லை என்று அந்த கல்லை இப்போ என்ன பண்ணுறாங்க, எடுத்து அப்புறப்படுத்துகிறாங்க. இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். லாசருவே வெளியே வா. எப்படி கூப்பிடுறாரு, லாசருவே வெளியே வா. லாசருவே மேபி மரிச்சு போய் உடனே ஆண்டவர் பார்த்துருந்தா எப்படி கூப்பிட்டுருப்பாரு, இப்போ லாசர் எந்திரி, தூங்குகிறவனை எழுப்புவதை போல் எழுப்பியிருப்பார். இப்போ ஏன் ஆண்டவர் லாசருவே வெளியே வா அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிட்றாரு அப்படின்னா, அது நாரி புணமாக இருக்குது அப்படின்றதுனால அவர் சத்தமாக கூப்பிடல, அங்கே சுற்றிலும் இருக்கிறவர்களுடைய காதுகளில் விழும்படியாக இயேசு என்ன சொல்கிறாரு, உரத்த சத்தமாக என்ன பண்ணுறாரு, லாசருவே வெளியே வா அப்படி சொல்கிறாரு. ஆண்டவர் கூப்பிட்ட மாத்திரத்தில் அந்த லாசர் எப்படி வந்தான், மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலையினால் கட்டப்பட்டு இருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டு இருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்ட அவிழ்த்து விடுங்கள் என்றார். இப்போ எல்லாம் என்னை பாருங்க, ஆண்டவர் லாசருவே வெளியே வா அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிடுறாரு. அப்போ நாரி போய் பிணமாக கிடந்த அந்த பிணம் என்ன பண்ணுது, அந்த கட்டெல்லாம் தெரிச்சிட்டு கூட வர்றதுக்கு அதுக்கு டைம் எடுத்துக்கல. ஆண்டவருடைய வார்த்தை புறப்பட்ட மாத்திரத்தில் உருண்டடிச்சு, ஏன்னா கட்டப்பட்டிருக்குது, அந்த கட்டப்பட்ட லாசர் எப்படி நடந்துருப்பார், உருண்டு அடிச்சு தெரிச்சு அந்த வார்த்தை மரித்து போய் கிடந்த அந்த ஆசீர்வாதத்தை, மரித்து போய் கிடந்த அந்த உயிரை, ஜீவனற்று போய் கிடந்த அந்த லாசருவை, நாரி போய் கிடந்த அந்த லாசருவை உயிரோடு அப்படியே எழுப்பி கொண்டு வந்து அவருக்கு முன்பதாக நிறுத்திற்று. அதனால தான் நம்ம பாடுறோம், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கை மாறிவிடும்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் மகனே, உனக்குள்ள விசுவாசம் இருந்தால், செயல்படக்கூடிய விசுவாசம் இருந்தால், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதெல்லாம் இழந்து போயிருக்கையோ அதை எல்லாத்தையும் நான் உனக்கு இரட்டத்தனையாய் திருப்பி தருவேன். எல்லாம் என்னை பாருங்க, பிசாசு திருடுறப்ப எப்படி திருடுவானா, அவனுடைய பலத்தை கொண்டு அவன் என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு ஓடி போயிடுவான். இப்போ ஒரு வீட்டில் திருடன் வரான் அப்படின்னா அந்த திருடன் என்ன பண்ண மாட்டான், பாவம் இந்த மாதம் இவங்க வாடகை கட்டணும், இந்த மாதம் இவங்க டியூ கட்டணும், இந்த மாதம் இவங்க சோறாக்கி சாப்பிடணும், அதனால் இந்த பணத்தில் ஒரு பகுதி இவங்களுக்கென்று நான் விற்று வைத்துவிட்டு மீதம் வைத்துவிட்டு மற்றதை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அவன் எடுத்துகிட்டு போவான். அவன் எப்படி எடுத்துகிட்டு போவான், அவனால் என்னென்னத்தெல்லாம் சுருட்ட முடியுமோ, அந்த வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குதோ, என்னென்ன விலை மதிப்புள்ள பொருட்கள் இருக்கிறதா, காசு இருக்குதா, நகை இருக்குதா, அவன் திராணிக்கு தக்கதாக அவனால் முடிந்த அளவுக்கு எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு ஓடுவான். ஆனால் ஆண்டவர் திருப்பி கொடுக்கும் பொழுது என் இயேசுவின் திராணிக்கு தக்கதாக அவர் திருப்பி கொடுக்கக்கூடியவரார். கைகளை தட்டி தேங்க்யூ ஃபாதர், தேங்க்யூ ஃபாதர், நன்றி நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் இழந்து போச்சுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் திருப்பி கொடுக்குறப்ப, இப்போ லாசரு நோய்வாய்ப்பட்டு மரித்து போனான். திருப்பி ஆண்டவர் அவனை உயிரோடு எழுப்பும் பொழுது அதே நோயை வச்சு, அதே பிளட் ப்ரெஷரை வச்சு, அதே சுகரை வச்சு, அதே கிட்னி கல்லை வச்சு, அதே தலையில் உள்ள கட்டியை வச்சு, அதே வயிற்றில் உள்ள வயிற்று வலியை வச்சா அவர் உருவாக்கி உயிரோடு எழுப்பி கொடுத்துருப்பாரு? இல்லை. என் தேவன் எப்பொழுதும் திருப்பி கொடுக்கும் பொழுது அவருடைய பேலனுக்கு தக்கதாக திருப்பி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். தேங்க்யூ ஃபாதர், தேங்க்யூ ஃபாதர். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் இழந்து போயிட்டீங்களான்னு அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்குள்ள செயல்படக்கூடிய விசுவாசம் இருந்தால், உங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு விசுவாசம் இருந்தால், நீங்கள் இழந்ததை இரட்டத்தனையாக என் தேவன் திருப்பி கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். தேங்க்யூ ஃபாதர், நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்கிறோம் அப்பா. இரண்டாவது காரியம், இழந்து போனதை எப்படி திருப்பி பெற்றுக்கொள்வதுன்றதை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது காரியம், சத்துருக்கு முன்பாக தேவ பலத்தோடு எப்பொழுதுமே எதிர்த்து நிற்க வேண்டும். சொல்லுங்க பார்ப்போம். சத்துருக்கு முன்பாக, சத்துருக்களுக்கு முன்பாக எப்பொழுதுமே தேவ பலத்தோடு எதிர்த்து நிற்க வேண்டும். யாக்கோப்பு 4:7 வாசிங்க பார்ப்போம். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆமென். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எல்லாம் இப்ப சொல்லுங்க. நான் அந்த பரம பிதாவாகிய என்னுடைய தேவனுக்கு எப்பொழுதுமே கீழ்ப்படுகிறேன். அந்த பிசாசானவனுக்கு, என் இயேசுவின் கால்களால் தலை நசுக்கப்பட்ட அந்த பிசாசானவனை எப்பொழுதுமே எதிர்த்து நிற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் கிடையாது. ஆமென். கை கீழே போடுங்க. இப்போ நான் சொல்றேன், மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு எப்பொழுதுமே யுத்தம் கிடையாது. ஹல்லேலூயா. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலத்தில் சுற்றி திரிகிற பொல்லாத சேனைகளோடும் நமக்கு எப்பொழுதுமே யுத்தம் உண்டு. ஏன்னா அவர்கள் யாராக இருக்கிறார்கள்? சத்துருவாய் இருக்கிறார்கள். இப்போ உங்களை பார்த்து எல்லாம் என்னை பாருங்க, தூக்கம் வருதா இருக்கும்? தூக்கம் வரவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். தூக்கம் வரவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. ஜீசஸ். ஸ்கூலில் எப்பொழுதுமே அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் போகிற சபையோட பாஸ்டர் சொல்லுவார், ரொம்ப சிம்பிளாக அழகாக சொல்லுவார், தூக்கம் வரவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னே. அப்போ தான் ரொம்ப அல்லேலூயா கேட்கும். ரைட். ஆமென். அப்போ
நம்முடைய சத்துரு யார்? இப்போ உங்களுடைய சத்துரு யாருன்னு கேட்டால் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? இந்த அவங்க இவங்க, இந்த அவங்க அவங்க இவங்க அவங்க அப்படின்னு சொல்லி நம்ம மண்டையில் ஒரு லிஸ்ட்டே அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த லிஸ்ட்டெல்லாம் அப்படியே புடுங்கி வெளியில் போடுங்க. சொல்லுங்கள் பாப்பா, இயேசுவி நாமத்தினால மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் என் மாமனாரோடும், சொல்லுங்கள், என் மாமியாரோடும், எதிர்த்து வீட்டுக்காரனோடும், பக்கத்து வீட்டுக்காரனோடும், எங்கள் அம்மாவோடும், என் அப்பாவோடும், என் கூட பிறந்தவங்களோடும் எனக்கு யுத்தம் இல்லை. என் முதலாளியோட கூட எனக்கு யுத்தம் இல்லை. என்கிட்ட வேலை செய்கிறவங்களோட கூட எனக்கு யுத்தம் இல்லை. ஆனால் பிசாசு என்று சொல்லக்கூடிய என்னுடைய சத்ருவானவுடன் எனக்கு எப்பொழுதுமே யுத்தம் உண்டு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நிறைய போதனைகளை நம்ம கேட்டிருக்கோம், தவறுதலாக புரிஞ்சிருக்கோம். கிறிஸ்துவனுக்கு எப்பொழுதுமே அமைதி இருக்கும், கிறிஸ்துவன் எப்பொழுதுமே சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருப்பான் என்று. கிறிஸ்துவனுக்கு எப்பொழுதுமே அமைதி இருக்கும், கிறிஸ்துவனுக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே நேரத்தில் கிறிஸ்துவனுக்கு எப்பொழுதுமே யுத்தம் இருக்கும். அந்த யுத்தம் இந்த உலக மனிதர்களோடு அல்ல, அந்த யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, அந்த யுத்தம் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகாரத்தின் லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் சுற்றி திரிகிற பொல்லாத சேனைகளோடும். நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் வருது அப்படின்னா அந்த போராட்டங்களை என்ன பண்ணிடக்கூடாது, பழகி ஓடிவிட கூடாது. உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் வருது, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை நிமித்தம் நீங்கள் இழந்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த இழந்து போனதை அவ்வளோதான், தலைவிதி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விட்டு கொடுக்க கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் எதை இழந்து போனீங்களோ அது இழப்பு அல்ல. நான் எதை இழந்து போயிருக்கிறேனோ சொல்லுங்க பார்ப்போம், நான் எதை இழந்து போயிருக்கேனோ அது இழப்பு அல்ல, அது தேவனுடைய பார்வையில் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது தேவனுடைய பார்வையில் இன்வெஸ்ட்மெண்ட். நான் ஏற்கனவே சொன்னது போல பிசாசு அவருடைய பெலத்தில் திருடிட்டு போனானா ஆண்டவர் கொடுக்குறப்ப அவருடைய பெலத்தில் அவர் திருப்பி கொடுப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் சத்துருவுக்கு எப்பொழுதுமே என்ன பண்ணணும், எதிர்த்து நிற்கணும். சத்துரு முதல்ல எங்கே உங்களை கை வைப்பான் அப்படின்னா உங்கள் சிந்தையில் தான் கை வைப்பான். எங்கே கை வைப்பான்? உங்கள் சிந்தையில் தான் கை வைப்பான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் நடக்காது, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டி இருக்குதா, இதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்குதா. ஒருத்தருக்கு சர்க்கரை வந்துருச்சு அப்படின்னா டாக்டர் சொல்லக்கூடிய காரியம் சாகும் வரைக்கும் மாத்திரை சாப்பிட வேண்டும். சொல்லுங்க பார்ப்போம். சாகும் வரைக்கும் மாத்திரை சாப்பிட வேண்டும். ப்ரெஷர் வந்துருச்சா, வயசு காலத்துல எல்லாம் மாத்திரை சாப்பிடணுமையா அப்படின்னு சொல்லி அநேக மருத்துவர்கள் அங்கேயே என்ன பண்ணிடுவாங்க, டக் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுடைய வியாதி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆண்டவர் படைக்கிறப்ப, மனிதனை படைக்கிறப்ப இந்த உலகத்தில் அவர் எப்படி தான் படைத்தார், அழகுள்ளவனாய் படைத்தார், செழிப்புள்ளவனாய் படைத்தார், சிறப்புடையவனாய் படைத்தார். ஆனால் இடைசுறுகளாக பிசாசு வந்து என்ன பண்ணிட்டான், அவனுக்கு நோயையும் நொடியையும் வியாதியையும் வறுமையையும் தரித்திரத்தையும் கொடுத்து அவனை முடித்து விட முயற்சி செய்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த பூமியில் படைக்கப்பட்ட பொழுது கர்த்தர் நமக்கு வேண்டிய எல்லா விதமான ஆசீர்வாதத்தோடு தான் நம்மளை படைத்திருக்கிறார். அப்போ இடைச்சொருகளாக வந்த ஒரு காரியம், சத்ருவானவனால் கொடுக்கப்பட்ட வழி நடத்தப்பட்ட காரியம் நம்மை இழந்தவர்களாக மாற்றி விடுகிறது. இன்றைக்கி நீங்கள் அதை குறித்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் எதை இழந்து போயிருந்தாலும், உங்கள் சுகம் போயிடுச்சு, நீங்கள் சுகர் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, யாரெல்லாம் அந்த யூடியூப்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ பார்க்குறீங்களா, உங்களை சேர்த்து நான் சொல்கிறேன், இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் சொல்கிறேன், இங்கே அமர்ந்திருக்கிற உங்களுடைய செவிகளில் விழும்படியாக நான் சொல்கிறேன், நீங்கள் எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறீர்களோ அவைகள் எல்லாம் இழப்பு அல்ல, கர்த்தருடைய பார்வையில் அவைகள் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. ஹல்லேலூயா.
அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்னோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் விசுவாசிக்க வேண்டும், விசுவாசத்தை செயல்படுத்த வேண்டும். அடுத்தது எப்பொழுதுமே சத்துருவுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். சத்துருவுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது என்ன வரும் அப்படின்னா, அவன் உங்களை விட்டு தூர ஓடி போவான். உங்களுடைய சிந்தையில் ஏதாவது போராட்டம் வருதா, இயேசுவின் நாமத்தினால போபால. ஆண்டவர் ஃபாஸ்டிங் இருந்து உபவாசம் இருந்து ஜெபித்து விட்டு பசியோடு அவர் நிற்கிற பொழுது பிசாசு என்ன பண்ணுறாங்க, வரோம், அவரோடு இணைந்து கொள்கிறோம். பசியாக இருக்கிறீங்களா, நீங்கள் தான் பெரிய ஆளாச்சே, இந்த கல்லெல்லாம் அப்பா அம்மா மாற்றி சாப்பிட வேண்டியது தானே. நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அப்பா அம்மா மட்டுமா, இதை சிக்கன் பிரியாணியாக மாற்றுறேன்டா, இதை மட்டன் சுக்காவாக மாற்றுறேன்டா, இதை பாடுறா தந்தூரியாக மாற்றுறேன்டா அப்படின்னு மாற்றி இந்த பிசாசு முன்னாடியே ரெட்டனை கால் போட்டு உட்காந்து சாப்பிட்ருப்போம். அப்படி சாப்பிட்டுருந்தோம்னா என்ன ஆகிட்டோம், பிசாசு நம்மளும் ஈக்குவல் ஆகிட்டோம். அவன் ஈக்குவல் பண்ணுறதுக்கு தான், ஏன்னா பிசாஸ்ட்டு என்ன இருக்குது, பவர் இருக்குது, வல்லமை இருக்குது. ஆனால் தேவாதி தேவனிடம் என்ன இருக்கிறது, சர்வ வல்லமை இருக்கிறது. அவன் ஈக்குவல் பண்ணுறதுக்கு ஆண்டவர்கிட்ட என்ன சொல்கிறான், எல்லாம் மாற்றுங்களேன், நான் சொல்கிறத செய்யுங்களேன் அப்படின்னா, பிசாசு சொன்னதை ஆண்டவர் செய்து விட்டதாக ஒரு சரித்திரம் உருவாயிருக்கும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அவனுக்கு பதில் சொல்கிறார். என்ன பதிலை சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று. அப்போ பிசாசு நம்முடைய சிந்தைக்குள்ளாக போராட்டத்தை சொருகும் பொழுது வசனத்தில் நிரம்பினவர்களாக, தேவ வார்த்தையில் நிரம்பினவர்களாக நாம் இருக்கும் பொழுது நம்மளால் என்ன பண்ண முடியும், அவனை எதிர்த்து நிற்க முடியும். பிசாசு உங்கள் மனசில் பேசுகிறான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு அவன் அங்கே ஒரு வார்த்தையை போடும் பொழுது நீங்கள் வார்த்தையில் நிரம்பினவர்களாக இருந்தீர்கள் என்றால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எப்படி என்ன வார்த்தையை கொடுப்பார், பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவனாக இருக்கிறேன், கலங்காதே, அஞ்சாதே, நானே உன்னை விடுவித்து தப்புவிக்க கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணுவார், தம்பி பயப்படாதப்பா அப்படின்னு சொல்லி வார்த்தையில் அவர் பேசக்கூடியவராக இருக்கிறார். அப்போ பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா தினைக்கு என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ஜெபிப்பதோடு மாத்திரமல்ல வேதத்தை தியானிக்க வேண்டும். யோசுவாவின் புத்தகம் முதல் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், இந்த நியாய பிரமாணத்தின் புத்தகம் உன் வாயை விட்டு விலகாதிருப்பாயாக, அதன் பிரகாரம் நடக்கும்படியாக வலது இடது பிசகாதிருப்பாயாக. அப்போ ஆண்டவர் அந்த பிசாசை என்ன பண்றாரு, கள்ளத்துக்கு அடிச்ச விரட்டுறாரு. 3 சோதனை அந்த இடத்துல கொண்டு வரான் பிசாசு. அந்த 3 சோதனைக்கு ஆண்டவர் எப்படி எதிர்த்து நிற்கிறார், வார்த்தையின் மூலமாக. ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப உங்கள் சிந்தையில் வரக்கூடிய போராட்டங்களை நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள், வார்த்தையை தியானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். 3வது காரியம், தேவனுக்கு முன்பாக புலம்பவும் கூடாது, அலப்பவும் கூடாது. சொல்லுங்க பார்ப்போம். புலம்பவும் கூடாது, அலப்பவும் கூடாது. ஆக்ஷனோடு சொல்லுங்க. புலம்பவும் கூடாது, அலப்பவும் கூடாது. சில பேர் அலப்புவாங்க, பார்த்தீங்கன்னா பெருசாக அலப்புவாங்க, என்னமோ எனக்கு தான் தெரியும். சுயநீதி. அலப்புறதுன்னா என்னது, சுயநீதி. வாசிப்போம், என்ன பாஸ்ட் இப்படி சொல்கிறாங்களேன்னு நினைக்க வேணாம். யோபுவின் புத்தகம் 42வது அதிகாரம் 3வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. 42:3. அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார், அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார், ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்றேன். அப்ப இந்த அலப்புறது வேதத்திலேயே போட்டிருக்குது. தேவனை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும் என்றால்
தேவ வார்த்தையை நாம் நடக்க வேண்டும் என்றால், நாம் இழந்து போனவைகளை திருப்பிக் கொள்ள வேண்டும் என்றால், நமக்கு என்ன இருக்கக்கூடாது? புலம்பலும் இருக்கக்கூடாது, அளப்பலும் இருக்கக்கூடாது. சொல்லுங்க பாப்போம். புலம்பலும் இருக்கக்கூடாது, அளப்பலும் இருக்கக்கூடாது. சங்கீதம் 131:1 சொல்லுது, எனக்கு மிஞ்சின கருமங்களில், வாசிங்க பார்ப்போம். சங்கீதம் 131:1. கர்த்தாவே, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் கண்கள் மேட்டின்மை உள்ளவைகளும் அல்ல, பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமா தூங்குறவங்க நல்ல சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ரெண்டாவது முறை தூங்கியாச்சா? ரைட். ஹல்லேலூயா, ஜீசஸ். இப்போ இருதயத்தில் இருமாப்பு இல்லை, கண்கள் என்ன சொல்லியிருக்குது? வாசிங்க. கர்த்தாவே, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, இருதயத்தில் இருமாப்பு இல்லைன்னா மேட்டின்மை உள்ளவைகளும் அல்ல, மேட்டின்மை இல்லைன்னா பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை. ஆமென். நம்ம இருதயத்தில் இருமாப்பு இருந்துச்சு அப்படின்னா, கர்த்தர் சொல்கிற காரியத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? கர்த்தருக்கே ஆலோசனைக்காரனாக நாம் மாறிவிடுவோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கே அநேகர் ஆலோசனை சொல்லுவாங்க. சில பேர் கவுன்சிலிங்க்கு வருவாங்க, இல்லை சில காரியங்களுக்காக ஜெபிப்பாங்க. ஜெபித்து அவங்களுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது அவங்க இங்கே தலையை நல்லா ஆட்டி கேட்டுக்குவாங்க. வீட்டுக்கு போன என்ன சொல்லுவாங்க? இதெல்லாம் நடக்குமா? அவருக்கு ஏதோ வாயில் வந்தது சொல்லிட்டு போயிடுவார், இதெல்லாம் சான்ஸ் இருக்குமா அப்படியே சொல்லிட்டு அவங்களுடைய இருதயத்தில் என்ன வரும்? இருமாப்பு வரும். சொல்லுங்க பார்ப்போம். இருமாப்பு வரும். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் உங்களுக்கு கொடுக்குற ஆலோசனையில் ஒரு சின்ன பிள்ளையை போல, ஒரு குழந்தையை போல நீங்கள் ஆமேன் என்று சொன்னீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை இழந்து போயிருந்தாலும், எவ்வளவு பெரிய காரியங்களை, ஆசீர்வாதங்களை நீங்கள் இதுவரைக்கும் இழந்து போயிருந்தாலும், அவைகளை எல்லாவற்றையும் நீங்கள் என்ன பண்ண முடியும்? திருப்பி கொள்ள முடியும். அதுக்கு முக்கியமாக என்ன யோசிக்கணும்? நம்முடைய இருதயத்தில் இருமாப்பு இருக்கக்கூடாது. ஒரு வசனத்தை கூட வாசிப்பேன். இருமாப்புனா என்ன அப்படின்னு, 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசிங்க. சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவரிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமா இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு இரட்சிப்பை கட்டளையிட்டார். மகாபராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியா இருந்தான். நாகமான் என்பவன் யாரு? சீரிய தேசத்தில் உள்ள அந்த ராஜாவுடைய படைத்தளபதி. அவன் பெரிய படைத்தளபதி அப்படின்னா அவனுக்கு பெரிய படைபலமும் பணபலமும் திரளான ஜனங்களும் அவனுக்கு இருந்தால் தான் அவன் என்னவா இருக்க முடியும்? பெரிய ஒரு வீரனாக இருந்தால் தான் அந்த நாட்டோட படைத்தளபதியாக அவன் இருக்க முடியும். அதை தொடர்ந்து வாசிங்க. சீரியாவில் இருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைபிடித்து கொண்டு வந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசனத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார் என்றாள். இப்போ என்னை பாருங்க, நாகமான் ஒரு படைத்தலைவனாக சீரிய தேசத்தில் வலிமை படைத்தவனாக ஒரு பணக்காரனாக இருக்கிறான்.
இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறையாய் பிடிக்கப்பட்டு போன ஒரு சிறு பிள்ளை அவனுடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணாக இருக்கிறாள். அவள் அறிந்திருக்கிறாள், இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள தீர்க்கதரிசியினால், இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள அந்த ஊழியக்காரரால் இந்த நாகமானின் குஷ்டத்தை நீக்கிவிட முடியும் என்று. அதனால அவள் சொல்றாமா, ஐயாவை எங்க ஊர்ல இஸ்ரவேல் தேசத்துல கர்த்தரை அறிந்த ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், கர்த்தருக்காக ஊழியம் செய்யக்கூடிய ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், அவரிடம் போய் தேவனுடைய இரக்கத்தை அவர் வழியாக கேட்டீர்கள் என்றால் அவர் ஆலோசனை கொடுத்து உங்களுக்காக ஜெபித்து ஐயாவை இந்த குஷ்டத்திலிருந்து விடுவிப்பார் என்று அவர் சும்மா சொன்ன உடனே வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்கார பொண்ணு, அதுவும் சின்ன பிள்ளைன்னு போட்டிருக்குது, அவர் சொன்னோடனே நாகமானோட ஒய்ஃபு நாகமான்ட்ட சொல்லியோ போயா அப்படின்னு அனுப்பி விட்டுருப்பாங்களா? அந்த பிள்ளை என்ன சொல்லுது, சொல்லிக்கிட்டே இருக்கு, அம்மா நீங்கள் வேணா பாருங்கம்மா, ஐயாவை அங்கே போய் பார்க்க சொல்லுங்கம்மா, உடனே சுகம் கிடைக்கும். அம்மா நீங்கள் போங்கம்மா, ஐயாவை போய் பார்க்க சொல்லுங்கம்மா, அங்கே சுகம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு அந்த அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, பிசாமேர் உனக்கு என்ன தெரியும்? நாளுக்கு நாள் செல்ல செல்ல நாகமாவனுடைய குஷ்டரோகம் எப்படி மாறி இருக்கும்? மோசமாய் போய் கொண்டிருக்கும் பொழுது வேற வழியே இல்லாமல் வேலைக்காரியாக இருக்கிற, அதுவும் சின்ன பிள்ளையா இருக்கிற இந்த பிள்ளையோட பேச்சை கேட்டு வேற வழியே இல்லை. அவன் பெரிய பணக்காரன், அவன் படைத்தலைவன், செல்வாக்குள்ளவன் என்று வேதத்தில் போட்டிருக்கு. அவன் அப்போ எல்லா டாக்டரையும் சுற்றி முடிச்சு ஒன்றுமே கிடைக்கலன்னு நொந்து போன நேரத்தில் தான் அவன் என்ன பண்ணியிருப்பான், இந்த சின்ன பிள்ளையோட வார்த்தைக்கு செவி மடுத்து ராஜாட்ட போய் சொல்கிறான். தொடர்ச்சியாக வாசம்னா வாசிங்க வேகமா. அப்பொழுது அவன் போய் இஸ்ரவேல் தேசத்தை பெண் இன்ன பிரகாரமாய் சொல்லுகிறாள் என்று தன் ஆண்டவனிடத்தில் அறிவித்தான். அப்பொழுது சீரியாவின் ராஜா, நல்லது போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்றான். அப்படியே அவன் தன் கையிலே 10 தாலந்து வெள்ளியையும் 6000 சேக்கல் நிறை பொன்னும் 10 மாற்று வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் அந்த நிருபத்தை கொடுத்தான். அதிலே, இந்த நிருபத்தை உம்மிடத்தில் என் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்று எழுதியிருந்தது. எப்படி போறாரு? அப்ப அந்த ராஜா பக்கத்து கண்ட்ரியில் இருக்க இஸ்ரேல் ராஜாவுக்கு சீரிய ராஜா என்ன பண்றாரு, கடிதம் எழுதுறார். இப்ப நம்ம பிரதமர் பக்கத்து தேசத்தில் உள்ள பிரதமருக்கு அதிபருக்கு கடிதம் எழுதுவதை போல ஒரு எழுதுகிறார், என்னுடைய ஊழியக்காரன், என்னுடைய படை தளபதி, அவனுக்கு குஷ்டரோகம், அவனுக்கு நீ என்ன பண்ணணும், சுகம் கொடுக்க வேண்டும் என்று எழுதி அனுப்பி விடுகிறார். இதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு என்ன ஆயிடுச்சு, கலக்கமாயிடுச்சு. ஐயோ, நான் எப்படியா சுகம் கொடுக்க முடியும்? சீரிய தேச ராஜா நினைச்சா நம்மளை நசுக்கி போட்டுட்டு போயிடுவானே, இவன் வம்புழுக்கணுன்னே என்ன பண்றான், இந்த மாதிரி அனுப்பியிருக்கான்னு சொல்லி அவன் புலம்பும் பொழுது அங்கு கேள்விப்படுகிறான், இந்த ஊரிலே நம்முடைய தேசத்திலே நீ அறியாமல் இருக்கிற கர்த்தருடைய ஊழியக்காரன் ஒருவன் இருக்கிறான், அவனால் இவனுக்கு மாத்திரமல்ல, இந்த குஷ்டரோகத்துக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் என்ன வியாதியாக இருந்தாலும் என்ன போராட்டமாக இருந்தாலும் அவனால் கர்த்தருடைய சுகத்தை கொடுக்க முடியும். ஏனால் அவன் ஆராதிக்கிற தேவன் தப்புவிக்க வரக்கூடியவராக இருக்கிறார், ஜீவனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லி அந்த எலிசாவுக்கு என்ன பண்றாரு, ஒரு இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்து சொல்லவும் ராஜா என்ன பண்றாரு, அப்பா வந்த வம்ப சீரியால இருந்து வர வம்ப இப்ப எங்க திருப்பி விட்டாரு, தீர்க்கதரிசி வீட்டுக்கு திருப்பி விட்டார். வாசிங்க, இவர் எதோட போறாருன்னு சொல்லி போட்டிருக்கு, அவ்வளோ பொண்ணு, இவ்வளோ நகை, இவ்வளோ மாற்று உடைகள், இதெல்லாம் தூக்கிட்டு ஒரு பெரிய படையோட பொண்ணு பார்க்குறவங்க மாதிரி இவர் என்ன பண்ண போறாருங்க, குஷ்டரோகத்தோட போறார். இவர் போறது எதுக்கு போறாரு, சுகத்தை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போறாரு. ஆனா இவருடைய சிந்தையில நினைப்பு என்னவா இருக்குது, பணத்தை கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா
சுகம் கிடைக்க போகுது. இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் அதுதானே இருக்குது. பணத்தை கொடுத்தா ஆசீர்வாதம் கிடைக்கும், காணிக்கையை கொண்டு போய் அங்கே கொட்டினா இங்கே பொக்கிஷ சாலை நிரம்பும், கடவுளுக்கு போய் மொட்டை போட்டால் மொட்டையாக கிடக்கிற என்னுடைய ஆசீர்வாதம் செழிப்பாய் வளரும். இன்றைக்கி அதே மாதிரி தான் எல்லாம் பண்ணுறாங்க. மொட்டை போடுறதுலையும், முடி வெட்டுறதுலையும், கொட்டை போடுறதுலையும், உண்டியலில் கொட்டுறதுலையும் கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் அதெல்லாம் என்ன நடக்காது? பலனை கொடுக்காது. இவர் அதே சிந்தையோடு, ஏன்னா இவர் யார்? ஒரு பெரிய படைத்தலைவன். அவருடைய வீட்டுக்கு போகிறார். வாசிங்க அந்த வசனத்தை. அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். அதற்கு நாகமான் கடுங்கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே 10வது வசனம் சொல்லுது, அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, சொல்லுங்க பாப்போம், ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன்னுடைய மாமிசம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்ல சொன்னா. அதுக்கு மேலுள்ள வசனம் சொல்லுது. ஓகே, இப்போ இவர் போய் படையோடு அங்கே நின்றுட்டு இருக்காரு எலிசாவை பார்க்க. அப்போ எலிசாவுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த எலிசாவோட வேலைக்காரன் என்ன போய் சொல்லியிருப்பான், ஐயா, அந்த தேசத்திலிருந்து ராஜா சொன்ன அந்த தளபதி படைப்பழங்களோடு நிறைய பொக்கிஷங்களோடு உம்மை சந்திக்க வந்திருக்கிறார் என்று. அப்போ அதே மாதிரி தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், எலிசா பார்த்துருப்பாரு. எலிசா நினைக்கிறார், இந்த பொன்னோ வெள்ளியோ எனக்கு அவசியம் இல்லை, இந்த பொன்னோ வெள்ளியோ இந்த நகையோ படையோ கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு முன்பதாக ஒன்றுமில்லை என்று அவர் ஒரு ஊழியக்காரனாக, கர்த்தருடைய ஊழியக்காரனாக என்ன சொல்றாரு, அவர் கூட அந்த இடத்துல போய் பார்க்கல. வேலைக்காரன்ட்ட சொல்றாரு, நீ போய் யோர்தானில் 7 டைம் குளிச்சுட்டு போவீங்களா, உங்களோட குஷ்டரோகம் சரியாயிருமா? எப்படி சொல்லியிருக்காரு? இப்படி தானே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா போய் சொன்னது யாரு? வேலைக்காரன். வேலைக்காரன் போய் நீ போய் 7 தரம் குளித்து போ அப்படின்னு சொல்லியிருப்பான். அவன் எப்படி போய் சொல்லியிருப்பான், ஐயா எங்கள் ஊரில் யோர்தான் ஆறு இருக்குது, வழி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அங்கே போய் 7 தரம் முங்கி எந்திரிச்சிட்டு ஊருக்கு போங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பான். உடனே வந்துச்சு அந்த ஆளுக்கு கோபம். என்ன சொல்றாரு? அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய், கோபம் மாத்திரம் இல்ல, கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு, அட போங்கடா, இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில வந்துட்டு என்ன சொல்றாரு, தன் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கைகளினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவான் என்று எனக்கு நினைத்தேன். ஆமென். அநேக நேரங்கள்ல சபைக்கு வரும் பொழுதும், இல்லை சபைக்கு போதகரை சந்திக்கும் பொழுதும், இல்லை ஒரு ஜெபத்திற்காக ஒரு கூட்டத்திற்கு போகும் பொழுதும், ஒரு உதவிக்காக ஒரு கூட்டத்திற்கு கர்த்தர் இடத்தில் ஏதாவது பெற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு நினைத்து போகும் பொழுதும் நம்ம ஒரு கற்பனையோடையே போகக்கூடாது. இப்படி நடக்கும், இது இப்படி வரும், அது அங்கேருந்து வரும், இவர் கை நீட்டுவார், நம்ம டபக்கடின்னு கீழே விழுந்துருவோம், திருப்பி தூக்கி நிறுத்துவாங்க, எல்லாம் சரியாயிரும். அதே சிந்தையில் நம்ம டிவியில் வீடியோவில் பார்த்து பார்த்து பழகி அங்கே போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா ஒன்றுமே என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் இழந்து போனதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாகமான் தன்னுடைய சுகத்தை இழந்து போய்விட்டான். குஷ்டரோகத்தால் அவன் தன்னுடைய சுகத்தை இழந்து போய்விட்டான். அந்த குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை வேணும், அவன் இழந்து போன சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் அங்கேருந்து டிராவல் பண்ணி கீழ்ப்படிஞ்சு வந்ததெல்லாம் ரைட்டு. ஆனால் இங்கே வந்தோன்னே அவர் எப்படி நினச்சிட்டு வந்திருக்காரு, கர்த்தருடைய நாமத்தை சொல்லி அவர் மேலே அப்படி கையை வச்சு இப்படி தடவுவாங்களாமா, தடவுனோடனே இங்கே குஷ்டரோகம் போயிருமா, இவர் அந்த கொண்டு வந்ததெல்லாம் உண்டியலில் கொட்டுற மாதிரி அப்படி கொட்டு வராமா, அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிடுவாராமா. அப்படி ஒரு கற்பனையிலேயே வந்திருக்கிறாரு. ஆனால்
கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய உன்னுடைய இருதயம் எப்பொழுதும் அவரையே சார்ந்திருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் கர்த்தரை உத்தம இருதயத்தோடு ஆராதிப்பீர்கள் என்றால் பணத்திற்காகவோ பலத்திற்காகவோ படைக்காகவோ நீங்கள் எப்பொழுதுமே அடிபணியாதவர்களாக இருப்பீர்கள். தேங்க்யூ ஃபாதர். நன்றி சொல்றோம் ஆண்டவர். ஒரு வைராக்கியம் உள்ள மனுஷனாக அந்த இடத்துல எலிசா இருந்தது நிமித்தம் அவர் என்ன சொல்றாரு, வேலைக்காரனிடம் சொல்லி போய் செய்யின்னு சொல்றாரு. இப்ப நாமான் என்ன பண்றாரு, ஞானஸ்தானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோட திரும்பி போனான். அடுத்தது, அந்த ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே. அந்த ஊழியக்காரர்ல அவன் ஊழியக்காரர், அவனுடைய ஊழியக்காரன். யாரோட ஊழியக்காரன்? நாமானோட ஊழியக்காரன். ஒரு பிஏன்னு வச்சிங்களேன். அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீ செய்வீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோட சொல்லும் போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமென். நிறைய பேத்துக்கு பிரச்சனை எங்கன்னா சொல்லுங்க, என்னை பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க, தூங்குறவங்களாம் கூட என்னை பாருங்க, கையை எப்படி வச்சுட்டு சொல்லுங்க. நிறைய பேத்துக்கு பிரச்சனை எங்கன்னா, கையை எப்படி வைங்க, இங்கதான், எங்க, இங்கதான். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நமக்கு ஒரு நாள் இங்கே பிரச்சனை வர அலோவ் பண்ணவே கூடாது. இப்போ நாமானோட வேலைக்காரன் என்ன சொல்கிறான், இப்போ நிறைய பேர் நம்ம ஹாஸ்பிட்டல் போனோன்னே தலைவலி வயிற்று வலி அப்படின்னா உடனே என்ன பண்ணணும், டாக்டர் ஸ்கேன் எழுதி கொடுக்குறாரோ இல்லையோ, அவர் மாத்திரை கொடுத்தா அந்த மாத்திரையில் என்ன வராது, என்ன மாத்திரையை கொடுத்தா, நான் எவ்வளோ ஒரு லிஸ்ட் அவுட் சொல்லியிருக்கிறேன். ஸ்கேன் எழுது, ஒரு பிளட் செக்கப் பண்ணு, நீ போய் ஒரு எக்ஸ்ரே எடு, இதெல்லாம் சொன்னி எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், திருப்தி ஆகலாம். ஆனால் இவர் எதுவுமே சொல்லாமல் ஒன்றும் இல்லையா, இந்த மாத்திரை காலையில் ஒன்று நைட்டு ஒன்று முழுங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டா அந்த மாத்திரையும் என்ன பண்ண மாட்டான், முழுங்க மாட்டான். அதே மாதிரி தான் இப்போ நாமானுடைய பிரச்சனை. இவர் தடவி இதெல்லாம் பண்ணுவாருன்னு சொல்லி அதெல்லாம் நினச்சா ஒன்றுமே நடக்கலை. போய் குளிச்சுட்டு போன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பிஏ என்ன சொல்கிறான், வேலைக்காரன் என்ன சொல்கிறான், அதெல்லாம் சொன்னினா அவர் போயிட்டு இங்கேருந்து தடவி நீ இதை பண்ண, இந்த மலையில் ஏறி ஒரு பச்சளை இருக்கும் அதை கரைச்சி குடி, இப்படியெல்லாம் சொல்லியிருந்தா நீங்கள் செய்ய தானே ஐயா செய்வீங்க, சாதாரண விஷயம் தானே, போகிற போக்கில் அப்படி முழுங்கி தான் பார்ப்போமே அப்படி சொல்லிட்டு அவன் சொன்னோன்னே அந்த ஆலோசனைக்கு அவன் என்ன பண்ணுறான், ஒபே பண்றான். அடுத்தது அவங்க என்ன பண்றாங்க, அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே, தேவனுடைய மனுஷனின் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாழ்க்கையில இழந்து போனதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் என்ன பண்ண வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். தேவ வார்த்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள தகுதியாக இருக்கும் பொழுது நேரடியாக ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். பரிசுத்த ஆவியானவருடைய ஆழங்களை குறித்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம் போன வாரம் வரைக்கும். அந்த ஆழங்களில் நீந்தக்கூடியவராக இருந்தால் பரிசுத்த ஆவியானவர் பேசுவதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உணர்ந்து கொள்ள முடியும். இல்லை உங்களுடைய சூழ்நிலைகள் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து வருகும் பொழுது உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை ஊழியக்காரர் வழியில் வரலாம், இல்லை நீங்கள் வேதத்தை தியானிக்கிற பொழுது கிடைக்கலாம். அது எந்த சேனலில் வந்தாலும் அது தேவனுடைய வார்த்தையாக இருக்கும் பட்சத்தில் அதை என்ன பண்ணணும், அப்படியே பிடித்து கொள்ள வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். சில காரியங்கள் நமக்கு தெரியாது. சபைகள் இருக்கும் பொழுது நீங்கள் சபைக்கு போகக்கூடிய நபர்களாக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய போதகர்களுக்கு கீழ்ப்படிங்க. எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுவாங்க, நிறைய நேரங்களில் குற்றங்கள் கண்டுபிடித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆசீர்வாதத்தை நாம் என்ன பண்ணுவோம், இழந்து போயிடுவோம். இந்த காலை நேரத்தில் இந்த செய்தியை கேட்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இருக்கிற இடங்களில் எழும்பி நிற்கும்படியாக, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் இழந்து போயிருக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட காரியங்களை இழந்து போனாலும், அது எவ்வளவு விலை முதிக்க முடியாத காரியத்தை நீங்கள் இழந்து போயிருந்தாலும் தேவரின் சகலவற்றையும் திருப்பி உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார்.
தேவரீர் சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். உங்களுக்குள்ளாக செயல்படக்கூடிய விசுவாசம் இருக்கும் பட்சத்தில், உங்களுக்குள்ளாக சத்ருவுக்கு எப்பொழுதுமே தேவ பலத்தால் எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி இருக்கும் பட்சத்தில், உங்கள் வாயில் புலம்பலும் சுயநீதியை பிடித்து கொண்டு உங்கள் வாயில் அளப்பலும் இல்லாத பட்சத்தில், தேவனுக்கு முன்பதாக இருமாப்பு இல்லாத சுத்த இருதயத்தோடு உள்ள கீழ்ப்படிதல் இருக்கும் பட்சத்தில், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் இழந்து போயிருந்தாலும், அது மறிச்சி நாரி ஒன்றுமே இல்லாமல் போயிருந்தாலும், என் இயேசுவால் அவைகள் எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க முடியும். நன்றி சொல்றோம் ஆண்டவரே, நல்ல தேவனாக இருக்கிறீரப்பா. அருமையான இந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்றோம் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவரே, அவங்க எந்த சேனல்ல இந்த நியூஸ் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும், நேரடியாகவோ அல்லது ஒளி மூலமாக யூடியூப் வழியாக எது வழியாக பார்த்து கொண்டிருந்தாலும், என் தேவன் அவர்களுக்கு உதவி செய்வீராக. செயல்படுத்தக்கூடிய விசுவாசத்தை வைப்பீராக. எல்லாம் வலது கையை உயர்த்தி, ஆண்டவரே, இந்த கையை உயர்த்தி இருக்கிற இந்த அருமையான பிள்ளைகளை நீங்கள் பார்க்குறீங்க சுவாமி. நல்ல வலது கையை உயரமாக உயர்த்தி கர்த்தருக்கு நேராக கையை உயர்த்தின ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாகவும் செயல்படுத்தக்கூடிய விசுவாசம் கட்டி எழுப்பப்படுவதாக. சத்ருவுக்கு முன்பதாக இயேசுவின் பலத்தினால் எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி உண்டாவதாக. இவர்கள் வாயில் இருக்கக்கூடிய புலம்பல்களும் சுய நீதி நிமித்தம் இருக்கக்கூடிய அளப்பல்களும் மாறுவதாக. இருமாப்பு இல்லாத சுத்த இருதயத்தோடு கர்த்தருக்கென்று கீழ்ப்படிந்து, இவருடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் எல்லாம் இழந்து போயிருக்கிறார்களோ அவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நீர் கொடுப்பீராக என்று செபிக்கிறேன் சுவாமி. தொடர்ந்து முற்றிலுமாக எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் மகிமைப்படும்படியாக எங்களுடைய துதி கன மகிமை எல்லாம் எங்களுடைய முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு உமக்கே செலுத்துகிறோம்.